வந்து பன்னீர் வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். எல்லாருக்கும் நமக்கு பிடிச்ச டிஷ்ஷு பாலக் பன்னீர். இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நிறைய குழந்தைங்க வந்து கீரை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பன்னீருக்கு பிடிக்காத பசங்களே குழந்தைங்களே இருக்க முடியாது. ஸோ நமக்கு வந்து ஹெல்த்தியாக பசங்களுக்கு கொடுத்த மாதிரியும் இருக்கும், அவங்களோட ஃபேவரெட் வந்து நமக்கு அவங்க சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ எப்படி ஈஸியாக குயிக்காக பாலக் பன்னீர் செய்யலாம், ஹெல்த்தியான பாலக் பன்னீர் செய்யலாம் அப்படின்னு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாலக் பன்னீர் செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். பாலக் வந்து நான் ஒரு நல்ல பெரிய கட்டாக 2 கட்டு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்தாப்பில் உங்களுக்கு வேணுங்கிறது நீங்கள் எத்தனை வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ பன்னீர், அதை க்யூபாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன். இது வந்து ஜீரகப்பொடி 1/4 டீஸ்பூன். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். ஜீரகம், முழு ஜீரகம் 1/4 டீஸ்பூன். உப்பு தேவையான அளவு. பாலக் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க பாலக்கை அந்த சுடு தண்ணியில் போடுறேன். பாலக் வந்து ரொம்ப நேரம் இதில் தண்ணியில் இருக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் அந்த சுடு தண்ணியில் ஒரு நல்ல ஒரு கொதி வரணும். நல்லா அந்த சுடு தண்ணியில் பாலக் வந்து நல்லா மூழ்கி இருக்க மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. லேசாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உப்பு போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த சுடு தண்ணியை வந்து நல்லா வடிச்சிட்டு பச்சை தண்ணியில் போட்டுறணும். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு போட்டுறேன். ஏன்னா இது எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த பாலக்கோட அந்த க்ரீனிஷ் அந்த பச்சை கலர் வந்து நல்ல பச்சை கலரு மாறாமல் இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம சுடு தண்ணியில் வச்சுருக்கக்கூடாது, கொதிக்க விடக்கூடாது. மிக்சியில் வந்து நல்ல பேஸ்ட் மாதிரி நான் அரைக்க போகிறேன். கையில் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்டோன்னே வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் நான் இன்றைக்கி எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து பட்டரும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணால் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பட்டர் போடணும்னா ஒரு 2 ஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெயும் 2 ஸ்பூன் இல்லை ஒரு 1.5 ஸ்பூன் பட்டர் போட்டு வதக்குனிங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். உப்பு போட்டுக்கிறேன். சொன்ன மசாலா எல்லாத்தையுமே இப்போ இந்த வெங்காயத்தில் போட்டுடலாம். நீங்கள் காரமாக வேணுங்கிறவங்க நீங்கள் மிளகாத்தூளும் பச்சை மிளகாவும் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் தான் போட்டிருக்கேன். மசாலா வந்து போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இந்த க்யூபாக பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, அதை இதில் ஆட் பண்ணணும். இந்த மசாலாவோட பன்னீரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணோன்னே கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியில் பாலக்கு வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த 2 நிமிஷம் நம்ம போட்டு உடனே பச்சை தண்ணியில் போட்டு ஆற விட்டு அரைச்சனால தான் அதே க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இல்லாட்டி இந்த கலர் வராது. கலர் வந்து ரொம்ப டார்க்காகிடும், இல்லை கருப்பாக தெரிஞ்சிடும். இந்த கீரையோட கலரே வராது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த கலர் கீரையோட கலர் அப்படியே இருக்குது. ஸோ இப்போ இந்த பன்னீரில் பாலக்கை ஊற்றிடலாம், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த இதில் உப்பு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொதிச்சோன்னே
பாலக் பன்னீர் வந்து இறக்கிற வேண்டியதான். பாலக் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இன்னும் உங்களுக்கு ரிச்னஸ் வேணும் அப்படின்னா இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஆட் பண்ணிக்கலாம். பாலக் பன்னீர் வந்து சப்பாத்தி, நான், ரொட்டி, ஃபுல்கா, ஃப்ரைட் ரைஸ் இது எல்லாத்தோடையும் நல்ல ஒரு காம்பினேஷன். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பயும் எங்களுக்கு வேணும். நன்றி. தேங்க்யூ.